வெல்கம் டு டைன் அவுட் வித் லக்ஸ் எபிசோட் நம்பர் 2. இன்னைக்கு நம்ம ஷோவில் எந்த கடையை பார்க்க வந்திருக்கோம்னா நம்ம வலசரவாக்கத்தில் இருக்க பட்டினத்தில் பாட்டி கடை. பாட்டி கடை அப்படின்னு ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன தோணும், லைக் ஏதோ ஒரு சின்ன கடை, ஒரு பாட்டியோ இல்லை ஆண்டியோ யாரோ இருப்பாங்க அப்படி தான் சொன்னால். ஆனால் இந்த கடை அப்படி சுத்தமாக இல்லை. இது கொஞ்சம் என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது நான் சொல்லி தெரியணும்னு இல்லை, வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். உள்ளே என்டர் ஆகும்போதே போர்டை பாருங்களேன், உணர்வு உயர்வு உறவு. இதை கேட்கும் போதே ஒரு மாதிரி டச்சிங்காக இருக்குல்ல. அண்ட் இந்த பிளேஸை கூட பார்த்தா நம்ம சென்னையில் தான் இருக்கோமா அப்படின்னு கூட லைட்டாக டவுட் வருது. பிகாஸ் சென்னையில் இந்த மாதிரிலாம் ஒரு கடை இருக்கா? ஸோ வாங்க பார்க்கலாம். கடைக்குள்ளே வந்தாச்சு. ஸோ நெக்ஸ்ட் நமக்கு என்ன வேலை? ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி நல்லா சாப்பிடணும், அதானே? ஸோ ஆர்டர் பண்ணிடலாமா? ஓகே, ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடிக்கா கடையில் என்ன ஸ்பெஷல், என்ன டிஷ்ஷு ரொம்ப ஸ்பெஷல்? ஸோ எங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா சிக்கன் பள்ளிப்பாளையம் இருக்குது, சிக்கன் சிந்தாமணி, காட்டு வறுவல் இருக்குது. அதுக்கப்புறம் மட்டன் ஐட்டம்ஸில் பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா இருக்குது, ப்ரான் ஃப்ரை இருக்குது, பாட்டிக்கடை ஸ்பெஷல் ஃபிஷ் ஃப்ரைன்னு சொல்லிட்டு ஒரு ஃபுல் ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் பிரியாணி ஐட்டம்ஸ்லனா எக் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணி இருக்குது, அப்புறம் ப்ரான் பிரியாணி இருக்குது, மட்டன் சுக்கா பிரியாணின்றது நம்ம கடையில் ஸ்பெஷல் அது போடுவாங்க. ஓகே, அண்ட் மீல்ஸ் ஐட்டம்ஸ் மற்ற எல்லாமே இருக்குது. நான்வெஜ் மீல்ஸில் சிக்கன் மீல், ஃபிஷ் மீல், மட்டன் மீல், இதெல்லாம். அப்புறம் வெஜ் மீல். எவ்வளோ சொன்னாலும் ஃபஸ்ட்டு மைண்ட் வந்துட்டு பிரியாணிக்கு தான் போகுது. ஸோ நாட்டுக்கோழி பிரியாணி எடுத்துகிட்டு வந்துருங்கக்கா. ஒன் மோர் திங், பிரியாணினா நம்ம கடையில் வந்து ஜீரக சம்பா அரிசியில் வந்து போடுவோம் பிரியாணி. ஸோ அதுதான் நம்ம கடையோட ஸ்பெஷாலிட்டி. நைஸ். ஓகே. அப்புறம் வேறு ஏதோ சொன்னீங்களே, ஏதோ காட்டு வறுவல் ஸ்டார்டர். ஓகே, பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, காட்டு வறுவல் ஸ்டார்டர்ஸா? ஓகே, அப்போ அதையும் எடுத்துகிட்டு வந்துருங்க. ஓகே. இந்த ஆர்டர் பண்ணிட்டு வெயிட் பண்ணுறதுக்கு அது ரொம்ப கஷ்டங்க. அதுவும் பசியில் வேறு வந்துட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ண வச்சு சாப்பிட்றதுலாம் கொஞ்சம் கஷ்டம்தான். இருந்தாலும் நல்ல ஃபுட்டுக்காக வெயிட் பண்ணி தானே ஆகணும். ஸோ காத்திருப்போம். அப்பா, எஸ், ஃபைனலி நாட்டுக்கோழி பிரியாணி வந்துருச்சு. ஆக்சுவலி நாட்டுக்கோழி பிரியாணியில் என்ன ஸ்பெஷல்னா, மற்ற பாய்லர் கோழியை கம்பேர் பண்ணும்போது நாட்டுக்கோழி பிரியாணி வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. எஸ், யாரும் கண் வச்சிடாதீங்க. வாவ், நல்லா இருக்கு. சிக்கனோட அந்த ஃப்ளேவரு டெக்ஸ்சரும் சூப்பராக இருக்கும். இந்த இஞ்சி, லவங்கம், ஏலக்காய், பட்டை அதெல்லாம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லாவே ஃபீல் ஆகுது. அப்புறம் அந்த கொரியண்டர் பவுடரோடது அண்ட் ஸ்பைசி நல்லாவே ஃபீல் ஆகுது. ரொம்ப நல்லா இருக்கு, பார்க்கவும் சரி சாப்பிடவும் சரி. கீ, அப்புறம் அவங்க சொன்னாங்கள்ல சீரக சம்பா ரைஸும், அது எல்லாமே சேர்ந்து இன்னும் இந்த ஃப்ளேவர் வந்துட்டு இன்னும் நல்லாவே தூக்கி கொடுக்குது. ரொம்ப நல்லா இருக்கு. ஃபைனலி ஒரு லெக் பீஸ் கிடச்சிருக்கு. ஓகே, இப்போது நாட்டுக்கோழி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் அந்த காட்டுக்கோழி ரெடியாக இருக்குது நமக்காக. டேஸ்ட் பண்ணி பார்ப்போம்.
அடடடடா, வாவ். இது பாருங்களேன், ரொம்ப ட்ரெடிஷ்னலாக அந்த கொட்டாங்குச்சின்னு வாங்க பார்த்தீங்களா, அதில் வச்சு கொடுக்குறாங்க. இந்த டிஷ்ஷில் மிளகு, மஞ்சத்தூள், பச்சை மிளகா, அப்புறம் வெங்காயம், இதெல்லாம் நல்லாவே இந்த டேஸ்ட்லாம் தெரியுது. அதுவும் மிளகோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்குது. கோல்டு இருக்கிறவங்க தயவு செஞ்சு வாங்கி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்குது. டேஸ்ட்டாகவும் இருக்குது, ப்ளஸ் இந்த காரம் ஸ்பைசிலாம் வச்சு ரொம்ப நல்லாவும் இருக்குது. செம்மையாக இருக்குது. ஜின் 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 ஜின். நைஸ் இல்லை? நைஸ். ஐயோ, பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கே. நல்ல ஸ்மெல். நைஸ் நைஸ் நைஸ். இந்த ஃபிஷ் ஃப்ரையோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நார்மல் ஆயில் யூஸ் பண்ணாமல் செக் எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த எண்ணெயில் தான் இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருக்கிறாங்களே. அண்ட் அது உடம்புக்கும் ரொம்ப நல்லது. ப்ளஸ் இந்த ஃபிஷ் ஃப்ரை பண்ணதுக்கப்புறமா மேலே மசாலா போட்டு அகெயின் மறுபடியும் ஃப்ரை பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் உங்களுக்கு அந்த மசாலா ஃப்ளேவர் வந்துட்டு ரொம்ப நல்லாவே தெரியுது. அண்ட் அந்த செக் எண்ணெய் யூஸ் பண்ணாங்களே, அண்ட் அதோட டேஸ்ட்டும் ஸ்பெசிஃபிக்காக தனியாக வேறு தெரியுது. ரொம்ப நல்லாயிருக்கு. நார்மலாக நீங்கள் சாப்பிட்ற ஃபிஷ் ஃப்ரை மாதிரி இல்லை, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்குது. நைஸ். இவ்வளோ நாக்கெல்லாம் ஊறுது. ஃபைனலி ஹனி பாயாசத்துக்கு வந்துட்டோம். வேற லெவலுங்க. ஹனிலாம் அந்த ஹனி டேஸ்ட் பயங்கரமாக தெரியுது. சூப்பராக இருக்குது. நாட்டுக்கோழி பிரியாணி, அப்புறம் இந்த காட்டு வறுவல், ஃபிஷ் ஃப்ரை, இது எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு லாஸ்ட்டாக இந்த பாயாசம் இருக்குது பார்த்தீங்களா, ஹெவன். பர்ஃபெக்ட் டெசர்ட்டுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு சீரியஸாகவே. ஃபைனலி ஒரு பாட்டி கையால் சாப்பிட்ட மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. சரி, எனக்கு கூட என் பாட்டி ஞாபகம் வந்துச்சு. சரி, அதை விடுங்க. அடுத்த வாரம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெஸ்டாரண்ட்டில் டிஃப்ரெண்ட்டான ஃபுட்டோட நான் உங்களை சந்திக்கிறேன். அண்ட் ஸ்டே டியூன் ஃபார் அ வீக். திஸ் இஸ் டைன் அவுட் வித் லக்ஷனா.